வினி ஒரு திமிங்கிலம். விளையாட்டுத்தனமான வினி சந்தோஷமாக கடலில் வாழ்ந்து கொண்டு வந்தார். ஒரு நாள் வினி கடலில் கொட்டப்பட்ட குப்பைகளை தின்றாள். அவளுக்கு உடம்பு நோய்வாய்ப்பட்டது. எனவே அங்கும் இங்கும் கடலில் அலைந்த பிறகு அவள் கடற்கரையில் மயங்கிய நிலையில் ஒதுங்கினாள். அவளை கண்டதும் சில நல்ல குணம் படைத்தவர்கள் மீட்பு குழுவுக்கு அழைத்து ஹெலிகாப்டரில் ஏற்றி கடற்கரையில் இருந்து தேசிய மீன்வள மைய பகுதிக்கு அழைத்து சென்றனர். அங்கு விலங்கு மருத்துவர் அவள் வயிற்றில் இருந்து நெகிழி பிளாஸ்டிக் பைகளையும் பலூன் துண்டுகளையும் சில இதர குப்பைகளையும் அவள் வயிற்றில் இருந்தது. அதை மருத்துவர்கள் முழுமையாக வெளியே எடுத்தனர். அவள் உடனடியாக குணமடைந்தார். பிறகு அவளை கடலில் விட்டனர். மறுபடியும் கடலுக்கு வந்ததில் வினிக்கு மிக்க மகிழ்ச்சி. எனவே நாம் கடலில் கொட்டும் குப்பையால் இனி வினி மற்றும் அல்லாமல் கடல் வாழ் உயிரினங்கள் எவையும் நோய்வாய்ப்படாமல் காக்குவோம். கடல் வளத்தை காப்போம். அடுத்த பகுதியை பார்க்கணுன்னா குட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.